டீபக் கார்டை போட்டுட்டு இப்போ ஆன் பண்ணுவோம். இது வந்து பவர் சுவிட்சு. ஓகே, ஆன் ஆயிடுச்சு. பீப் சவுண்ட் வருது. ரேம் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம் ஏன் டிஸ்பிளே வரலன்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது DDR3. லாஸ்ட் வீடியோவில் வந்து பவர் கொடுத்து ஆன் பண்ணி பார்த்தோம், பீப் சவுண்ட் வந்தது. இப்போ இந்த ரேம் பீப் வந்தது. இப்போ ரேம் போட்டு டிஸ்பிளே வருதாங்கிறத பார்க்கலாம்.